வெல்கம் டு தமிழ்நாடு ஸ்லேட் பென்ஷன் அண்ட் கிளேஸ்ல யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் எனக்கு கஸ்டமர் அன்பாக்ஸ் வீடியோ பார்க்குறாங்க. எந்த கஸ்டமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ வைக்கக்கூடிய பெங்களூர் கஸ்டமருங்க. சூப்பராக ரோஸ் கலர் கம்பளம் விரித்து நம்ம ஐட்டத்தை அப்படியே வெளியில் எடுத்து வச்சு அப்படி ட்ரெயின் மாதிரி அப்படி எடுத்து வச்சு காமிச்சிருக்கிறாங்க. மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி, சூப்பராக காமிச்சிருக்கீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75. அதை தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஆர்டர் கொடுத்த ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மினி ட்ரையாங்கிள் 3 கலரில், க்ரூஸ் சிப்ஸ் 3 கலரில் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நக்குமத் காம்போ வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மேடம் சூப்பராக எடுத்து வச்சு அந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் அவ்வளோ சூப்பராக அழகாக காமிச்சிருக்கிறாங்க. மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. மேடம் இந்த 3 ஸ்டார் அவங்களோட ஸ்டாட்டுவோடு காமிச்சிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி மேடம், சூப்பராக காமிச்சிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் சேனல் பற்றி சொல்லுங்கள். மேடம் அவ்வளோ அழகாக சூப்பராக காமிச்சிருக்கிறாங்க. நன்றி மேடம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.